ஹாய் கைஸ், வெல்கம் டு சேலம் டாக்கீஸ். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சேலம் குகையில் வந்து டீ டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது அவுட்லெட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாரதா மெடிக்கல்ஸ் இருக்குல்லங்க குகையில், அதுக்கும் பார்பிக்யூன் ரெஸ்டாரண்ட்டுக்கும் சென்டரில் தான் வந்து இந்த டீ டைம் அவுட்லெட் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படியே வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானி ஃபைனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஐ எம் கோயிங் டு ஸ்டார்ட் வித் டம் டீலேருந்து ஆரம்பிக்கிறேன். இட்ஸ் லைக் ரெகுலர் டீ மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் திக்காக டார்க்காக இருக்குது. ப்ரௌன் இன் கலர், திக்காக டார்க்காக இருக்குது. ஸோ ரெகுலர் டம் டீ கொஞ்சம் அந்த டீயோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. டம் டீ பரவாயில்ல. டுடே இட்ஸ் 5 rupees. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா இது 12 ரூபாய்க்கு நல்ல டீ தான். உங்கள் கப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைக் பயோ கப்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கப்ஸ்லேயே வாங்கி ட்ரை பண்ணலாம், நல்லது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மட் கப்பில் மட்டின்னு சொல்லுவாங்க இது. ஆக்சுவலாக இவங்க வந்து குலட்டா டீ சம்திங் சொல்கிறாங்க. பட் மோஸ்ட்லி வந்து இது பேர் வந்து மட்டிம்பாங்க, நான் கேள்விப்பட்ட வரையும். ஏன்னா இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா குலட் டீம்பாங்க, பட் மட்டில் கொடுக்குறதுனால மட்டின்னு தான் சொல்லுவாங்க மோஸ்ட்லி. பார்ப்போம் இது எப்படி டேஸ்ட் இருக்குன்னு. இதில் வந்து லைக் சம் எர்ப்ஸ் போட்டு டீ குடிக்கிற மாதிரி இருக்குது. நான் சொல்லணுன்னா ஸ்பைசஸ், நம்ம லோக்கல் ஸ்பைசஸாக சம்திங் ஏதோ யூஸ் பண்ணியிருக்காங்க டீயில் வந்து. இட்ஸ் ஃபைன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வடையை ட்ரை பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ஷேக்குக்கு போயிடலாம். வடை நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. வடை வந்து 10 rupeesன்னாங்க. லைக் கொஞ்சம் காஸ்ட் வந்து லைட்டாக ஹையாக தெரிஞ்சாலும் பட் குவாலிட்டி வந்து 10 rupeesக்கு நல்லா தான் இருக்குது. ஆயில் ஃப்ரீயாக, ஆயில் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகே, இந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கிற ஒரு பிளேஸில், இந்த மாதிரி ஒரு கடையில் வந்து வடை 10 ரூபா இருக்கிறது வந்து ஆச்சரியப்பட வேண்டியதெல்லாம் இல்லை, இது ரெகுலர் விஷயந்தான். ஸோ காய்ஸ், அப்படியே வெயிட் பண்ணாமல் மசால் வடை முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து மெது வடை. ஆல்ரெடி ஒரு பைட் பண்ண நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உங்கள் வடைலாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, 10 ரூபாய்க்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு வந்து இட்ஸ் இந்த ஒரு ஆம்பியன்ஸுக்கு வந்து இது ஒர்த்து தான். அண்ட் தென் வெயிட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக மில்க் ஷேக்குள்ளே போயிடலாம். அவங்க QR கோடெல்லாம் கொடுத்து ஐ லவ் டீங்கிற மாதிரி போட்டு பட் அந்த கப்பில் மில்க் ஷேக் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். இட்ஸ் ஓரியோ மில்க் ஷேக்குங்க. ஓரியோ மில்க் ஷேக். இருங்க, உள்ள டாப்பிங்ஸ் எதை போட்டிருக்காங்களான்னு பார்ப்போம். ஓரியோ மில்க் ஷேக்கு. ஐ திங்க் ஐஸ்கிரீம் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் சாக்லேட் சிரப்பு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாக்லேட் சிரப்பு, ஐஸ்கிரீம் ஆட் பண்ணி ஒரு மில்க் ஷேக் மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். இட்ஸ் லைக் நம்ம வெண்ணிலா டைப் ஆஃப் ஐஸ்கிரீமில் வந்து லைக் சாக்லேட் அண்டு அந்த ஓரியோஸ் சாக்லேட்டுக்கு உள்ளே இருக்கிற அந்த க்ரீம் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த க்ரீமும் ஒரு வெண்ணிலா அந்த ஐஸ்கிரீம் ஃப்ளேவரும் சாக்லேட்டும் ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலு. அண்ட் தென் இவங்க டாப்பிங்ஸ்க்கு வந்து லைக் சாக்லேட் சிரப்பு ஆட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த காம்பினேஷனும் சேர்ந்து நல்லா தான் இருக்குது. ஒரு 60 ரூபாய்க்கு ஒட்டான மில்க் ஷேக் தான். நாங்கள் வந்து டீ எல்லாம் அதிகமாக குடிக்க மாட்டோம். நாங்கள் லைக் கூல் ட்ரிங்க்ஸ் தான் அதிகமாக குடிப்போம். ஸோ எங்களுக்கு இங்கே வந்து கூலிங் ஐட்டம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. லைக் ஷேக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மெனு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இருக்குது மெனுவில். லைக் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ராயல் டேட்ஸ் இருக்குது,
பேன் த பனானான்னு சொல்லி பேன் த பனானான்னு பனானாவே பேன் பண்ணுற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு மெனு போட்டிருக்காங்க. மேங்கோ மில்க் ஷேக், ஓரியோ மில்க் ஷேக் யா நான் சாப்பிட்டுருக்கேன். வெனிலா ஷேக்கு, ஸ்ட்ராபெரி ஷேக்கு, சில்டு பாதாம் மில்க்கு, ரோஸ் மில்க்கு, எக்ஸட்ரா சொல்லிகிட்டே போகலாம். கூலர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. லைக் கோல்டு காஃபி இருக்குது, லெஸீஸ் இருக்குது, மொஜிட்டோஸ் இருக்குது, வாட்டர்மெலன் இருக்குது, ஜிஞ்சர் லெமன் டீ கூட இருக்குது, மின்ட் லைம் கூலர்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். ஸோ மின்ட் லைம் கூலர்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதோட காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா லைக் 30 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டீ சாப்பிட்ணும், ஹாட்டாக ட்ரை பண்ணேன், எங்களுக்கு டீ தான் வேணும், காஃபி தான் வேணும்னாலும் இந்த ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணலாம். அண்ட் தென் நாங்கள் கூலிங்காக தான் இங்கே சாப்பிட்ணும், கூல்ட்ரிங்க் ஐட்டம் மாதிரி தான் எங்களுக்கு வேணும்னாலும் இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணிவிட்டு ஒரு ஷேக்கோ ஒரு கூலரோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரியலி இட்ஸ் டேஸ்ட் குட்ங்க. நீங்கள் தான் கடை ஓப்பன் டேஸ். மேற்கொண்ட நாட்களில் வந்து லைக் எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணுறங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். She says that she loves me, she just wants to fuck me. Got me feeling something, got me feeling nothing. Alcoholic junkie, says she thinks I'm fine. பிரதர் வணக்கம் பிரதர், உங்கள் நேம் என்ன? அண்ட் தென் எதனால் வந்து டீ டைமோட ஃப்ரான்சைஸ் வந்து இங்கே ஓப்பன் பண்ணணுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது? வணக்கம். டீ டைம் வந்து எப்படின்னா, என் நேம் சபரீஷுங்க. டீ டைம் வந்து எதனால் ப்ரிஃபர் பண்ணோன்னா, டீ டைம்ங்கிற ஃப்ரான்ச்சைஸி வந்து ஷார்ட் டேர்மில் வந்து நிறைய இடத்துல வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஓப்பன் ஆகிருக்கு. லைக் ஆல் ஓவர் தமிழ்நாடுல 3000 பிரான்ச், ஆல் ஓவர் இந்தியாவில் 3000 பிரான்ச்சஸ் வரைக்கும் இன்க்ளூட் ஆகிருக்கு. இன்னொன்று என்னென்னா, அவங்க கொடுக்குற ஃப்ளேவர்ஸு, டேஸ்ட்டு எல்லாமே வந்து யூனிக்காக இருக்குது. அதே காஸ்ட்லேயே வருது, அதே 10 ரூபீஸ்லேயே வருது. அந்த டேஸ்ட்டு வருது. அதனால் அது ஒரு பெட்டராக இருக்குது. அதனால் சரி, நம்ம சேலமில் வந்து ஆல்ரெடி டீ டைம் இருக்குது. பட் மெயினாக திருச்சி மெயின் ரோட்டில் வந்து நல்ல பீக்கான இடத்துல குகை பாலம் பஸ் ஸ்டாப்லேயே வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம். சரி, நல்லா கஸ்டமர்ஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லி பிக்கப் பண்ணலான்னு சொல்லி இன்டிமேட் பண்ணது. எனக்கு ஃபுட் பிஸ்னஸ் வந்து ஃப்யூச்சரில் அடிஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா. நமக்கு நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் வேறு, இது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் மாதிரி ஒன்று பண்ணுறோம். அதனால் இது வந்து அடிஷன் பண்ணியிருக்கோம். அதுதான். இப்போ இந்த ஃப்ரான்ச்சைஸோடு நிறுத்திடுவீங்களா, இல்லை சேலத்தில் இல்லை வேறு ஏதோ டிஸ்ட்ரிக்டில் ஏதோ ஓப்பன் பண்ணுற பிளான் ஏதோ இருக்கா? இல்லை, கண்டிப்பாக இந்த ஃப்ரான்ச்சைஸோடு நிறுத்துகிற ஐடியா இல்லை. மல்டிபிள் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுங்கிற ஐடியா தான். எல்லாரோட பிஸ்னஸும் அப்படி தான் இருக்கும் ஐடியா. அதே மாதிரி தான் நமக்கும் இருக்குது. அதுவும் நம்ம கண்டிப்பாக பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்யூச்சரில். இது எப்படி போகுதுன்னு பார்த்துக்கிட்டு டீ டைம் ஃப்ரான்ச்சைஸி இன்னும் கண்டினியூட்டியாக வேறு ஊரில், வேறு இதே சேலம்லேயே வேறு ஏரியாவில் எல்லாம் ஐடியா இருக்குது. ஓகே ப்ரோ, இப்போ இன்றைக்கி ஒன் டே ஆஃபராக வந்து தம் டீ வந்து 5 ரூபீஸ் மாதிரி போட்டிருந்தீங்க. இதே வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு அவசரம் இந்த ஆஃபரை வந்து ரெகுலர் பண்ண முடியுமா? லைக் 1 மந்த் அது மாதிரி எக்ஸ்டெண்ட் எதாவது பண்ண முடியுமா? பண்ணி கொடுக்குறேங்க. உங்களுக்கு அந்த இந்த சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராக இருந்தாலும் வந்து மென்ஷன் பண்ணாங்கன்னா, நான் உங்களுக்கு இந்த மந்த் எண்டு வரைக்குமே, மே எண்டு வரைக்குமே இந்த 5 ரூபீஸ் ஆஃபர் வேணால் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக. ஓகே, தேங்க்யூ ப்ரோ. தேங்க்யூ. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி லொக்கேஷன் வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். நான் இருந்தாலும் சேனல் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து லொக்கேஷன் தரேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ட்ரெயின் கிளிக் பண்ணிடுங்க. பாய் பாய்.